ஹலோ விவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ஐ மீன் சேலஞ்ச் அப்படின்னா மோட்டு பத்ரு டீப் ஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்நாக்ஸ் தான். இதை வந்து நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, புதுசாக சாப்பிட்றோம். இதை நாங்கள் ஆர்டர் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி அதை தான் இன்றைக்கி சேலஞ்சாக போட போகிறோம். சேலஞ்ச் மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கேமும் இதில் கொண்டு வரோம். என்ன அப்படின்னா, ஏதாவது பேசலாம்ல? நீயே சொல்லிடு, நீ சொன்னால் தான் நல்லாயிருக்கும். சொல்லு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனுக்கு நான் பாப்பா மாதிரி வேஷம் போட்டு விட போகிறேன். பாப்பா மாதிரி இல்லை, அக்கா மாதிரி. ஏதோ ஒன்று. அண்ணன் எனக்கு வந்து மீசெல்லாம் வரைஞ்சி மாதிரி தம்பி மாதிரி பாய் மாதிரியும், பாய் மாதிரி இல்லை, பையன் மாதிரி. சரி, பையன் மாதிரி வேஷம் போட்டு விட போகுது. இதான் சாப்பிட்டுக்கிட்டே அதை பண்ணணும். அதான் ஒன்று, சாப்பிட்டுக்கிட்டே பண்ணணும். எந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றோங்கிறதும் கேமு. தென் எந்த அளவுக்கு சூப்பராக மேக்கப் போட்டு முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும். இதில் வெற்றி வந்து நாங்கள் நிர்ணயிக்க போகிறதில்ல. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறத வச்சு தான் எவ்வளோ ஓட்டு விழுதுன்னு நாங்கள் அதை வச்சு தான் வெற்றி நிர்ணயிக்கப்படும். ஆமாம், அதுதான் இன்றைக்கி கேமே. ஸோ நீங்கள் தான் இதில் ஜட்ஜஸ் எங்களுக்கு. ஸோ முடிவு பண்ணிடலாம், வாங்க வீடியோக்குள்ளே இப்போக்கே போகலாம். ஐ மீன் சேலஞ்ச் ஆரம்பிக்கலாம். டைமர் சாப்பிட்றதுலேயே சோறு சோறு சோறு. இது சோறு இல்லையே. நாங்கள் 8 நிமிஷம் தான் வச்சுருக்கோம். 8 நிமிஷத்துக்குள்ளே இதை முடிக்கணும். ஏன்னா டைம் கஷ்டப்படக்கூடாதுல்ல. ஓப்பன் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. இதுக்கே டைம் ஆகிடும் போல். இங்கேருந்து மேக்கப் போட்டு வருது. அது ஆனால் பார்த்தோம் கையில் போயிட்டேன், எடுத்துக்க முடியும். ஃபுல்லாக க்ரீமாக இருக்குது. க்ரீமு அது பிஸ்கட்டு. பிஸ்கட்டில் பாருங்க ஊட்டிகிட்டு இருக்கு. க்ரீம் தொட்டு சாப்பிடணும். நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா சாக்கோ க்ரீம் வச்சுருக்காங்க. நல்லா கிரன்ச்சியாக சூப்பராக இருக்குது. மேக்கப் வேறு பண்ண ஆரம்பிக்கிறோம். இருக்க விட மாட்டேங்குதே. கத்திரிக்கோள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சாப்பிட போகிறேன்? இப்போ இருக்க முடியல இன்னும். கீழே உழுத முடியல அழகாக வளர்த்து வச்சிருக்குது அண்ணன். ஆட்டக்கூடாது, சரியா? தம்பிக்கு பவுடர் நிறைய அடிச்சு விட்டுட்டேன், அதனால் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. பிரிக்கவே முடியல. க்ரீம் டப்பா அது. ஏய் இங்கே கொஞ்சம் லைட்டாக
பையனுக்கு வேறு மேக்கப் போடுறது ரொம்ப அதிகம் கிடையாது, பவுடர் அடிச்சு விட்டனால தான். மில்கி வேறு முடிக்கிற மாதிரி இருக்குது. தப்பாளி ஓட்டிகிட்டு வருது எல்லாமே. கை வேறு கருப்பாயிடும் போலையா. மீசை ஒழுங்காக காட்டல, பாப்பாவுக்கு தம்பிக்கு பெருசாகி போகும். அப்படி கம்மியாக இருக்குது. மேக்கப் எப்படி போட்டுட்ருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் பார்க்கல. ஏன்னா கேமராமேன் வேறு சிரிச்சிட்டே இருக்கிறாங்க. போட்டுட்டு மொத்தத்தில் சாப்பிட விடல, நம்மளால சாப்பிட விட்டோம். பவருக்கு போகுது டீம்லாம். வாயெல்லாம் மையா இருக்காட்டுது. மலையாளா? ஐயோ பத்தில் இன்னும் புடவையும் கட்டி விடுவ போல எனக்கு விட்டா. டைம் அப்பா, டைம் போனே தெரியல. ஐயோ 8 நிமிஷம் சறுக்குன்னு போயிட்டுதே. உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? 3 5 3 ஐயோ நான் பிரிச்சுட்டேன். அப்போ நான் தான் ஜெயித்தேன். 1 அப்புறம் 2 2 3 4 5 ஏத்தனை 1 2 3 4 5 சாப்பிட்டுட்டேன். இதை பிரிச்சுட்டேன். அண்ணன் பிரிக்காமல் வச்சுருக்கு. இப்போ சாப்பிட்டு முடிச்சா தான் கணக்கு. பிரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான், அதுவும் கணக்கு தான். அது அவங்களே முடிவு பண்ணி. அப்படியே ஒத்துக்க. சரி சரி, அது அவங்களே முடிவு பண்ணி. சரி விடு. நான் பிரிச்சதே கஷ்டம் தானே. கொஞ்சம் சின்னதாக இதை மிஸ் ஆகுது இல்லை? நான் இங்கே தான் நிறைய அழகான மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை போட முடிஞ்ச அளவுக்கு போதும். இதுக்கப்புறம் என்ன, ஒரே ஒரு பொட்டு மட்டும் இப்படி வச்சு விட்டாருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யார் மேக்கப் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன இருக்குது, வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்கள். மேக்கப் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஃபுட்டு சூப்பராக இருந்தது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். வேறு யாராவது கடையில் வாங்கி சாப்பிட்டுருந்தாலும் சொல்லுங்கள். இது நம்ம இந்த குட்டி குட்டியாக க்ரீம் டப்பா சாப்பிட்ருப்போம் அவ்வளோ பெருசில். அது உள்ளே வந்து கிரேப்ஸியாக அது ஒரு பிஸ்கட் மாதிரி குட்டி குட்டியாக கிடக்கும். அந்த மாதிரி தான் இது. குட்டி குட்டியாக இருக்கும். அதுவும் இது வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி நல்லா காட்டிவா பார்த்துக்கோங்க. பிஸ்கட் இருக்குது, க்ரீம் இருக்குது, க்ரீம் டப்பா.
இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புகிறோம். எல்லாம் மேக்கப் 2 நம்புறோம். பேர்த்தில் யார் வீடியோவில் யார் மேக்கப் வந்து சூப்பராக போட்டது, யாருக்கு எது நல்லா மேட்சாக இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த அப்புறம் லைக் சேலஞ்சு பண்ணுங்க, பிடிச்சிச்சா, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் இந்த பண்ணுங்க. சேலஞ்சு பிடிச்சிச்சா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ இன்னையோட வீடியோ ஃபினிஷ் பண்ண போகிறோம். பாய். பை ஃப்ரெண்ட்ஸ்.